ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் ஹோம்மேடாக வந்து பார்த்திங்கன்னா பசு மஞ்சள் பவுடர் வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். பாருங்கள், ஒரு ஆரஞ்சு கலரில் இருக்குது. இப்போ வந்து கஸ்டமர் வந்து என்கிட்ட வந்து 2 பாக்கெட் வந்து கேட்டிருக்காங்க. இப்போ பசு மஞ்சள் பால் வந்து எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். அந்த பசு மஞ்சள் வந்து பார்த்திங்கன்னா நான் சுக்கும் மிளகும் தட்டி வச்சுருக்கேன். அது தேவையான அளவுக்கு ஒரு கிளாஸில் வந்து போட்டுக்கோங்க. இப்போ பால் வந்து ஒரு கிளாஸ் நீங்கள் ஊற்றிக்கிங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா பனை கல்கண்டு நீங்கள் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா பனை கருப்பட்டி இருக்கு இல்லையா, அது வாமான மில்கில் போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணி நீங்கள் கொடுக்கலாம். இப்போ சளி, இரும்பல், தும்பல்லாம் இப்போ பனி சீசன், மழை சீசன் இல்லையா, பசங்களுக்கு நீங்கள் கொடுங்க. இது வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. உங்கள் பசங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கள்.